நிறைய கிளிக்குளம் சேர்ந்த மாணவர்கள் வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் பயிற்சி ஆட்சியராக இருக்கும்போது, துணை ஆட்சியராக இருக்கும்போது எனக்கு மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் திரு கதிரவன் சார் அவர்கள் சமீபத்தில் அவர் வந்து இருந்து விட்டார். அவர் மூலமாக நிறைய கிளிக்குளம் காலேஜ் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருக்கிற போது நான் சப் கலெக்டராக ஓசூரிலே பணியாற்றும் போது பல்வேறு நிகழ்வுகளில் அவர் கிளிக்குளம் மகளிர் காலேஜ் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இந்த கல்லூரியில் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் கிஃப்டட் பர்சன்ஸ் நினைக்கிறேன். யூ ஹேவ் வெரி பிரைட் ஃபியூச்சர் டு கோ அஹெட். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் என்ன தெரியல, அன்பார்ச்சுனேட்லி என்னோட குடும்பத்தில் வந்து நிறைய அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்ஸ் இருந்தாலும் அனைவருமே யாருமே அக்ரிகல்ச்சர் கைவிடவே இல்லை. எங்கள் அப்பா அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு வக்கீல் வேலை பார்த்தார், எனக்கு மனைவி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அக்ரிகல்ச்சரில் இங்கே வந்து பார்த்த பிறகு அக்ரிகல்ச்சர்ல அகாடமிக்கா வந்து எவ்வளவு நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால வந்து மாண்புமிகு அக்ரிகல்ச்சர் அமைச்சர், வேளாண்மை துறை அமைச்சர் வந்திருந்த போது ஒரு செஷன் ஒன்று நடந்துச்சு. காலையில வந்து